மாணவ மாணவிகள் எரிமலை மாதிரி செய்து கொண்டு வந்தார்கள். மிகவும் பாதுகாப்புடன் அவர்களை வகுப்பறையில் செய்ய வைத்து பார்த்தேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். எந்த கிளாஸ்? என்ன ஆக்டிவிட்டி பண்ணியிருக்க? எரிமலை. அதை செஞ்சு காமிக்கிறியா எப்படி எரிமலை வேலை செய்யணும்? ஓகே, செய். என்னென்ன யூஸ் பண்ணுறதுல? சிகப்பு பொடியும் தெரியுதா எல்லாருக்கும்? மறைவாக இருந்தால் அந்த பக்கம் வந்து உட்காந்து பாரு பாய்ஸ். சூப்பர், வெரி குட். கிளாப் கிளாப். எரிமலை பற்றி சொல்லு பார்க்கலாம். ஒரு வரி 2 வரி தெரியுமா தெரியாதா? யாருக்குமா தெரியும் எரிமலை பற்றி? அதை பற்றி சொல்லணுமா இல்லையா? செஞ்சுட்டு வந்திருக்க, சூப்பராக நல்லா பண்ணியிருக்க. அதை பற்றி தெரியணும்டா, நாளைக்கு கேட்பேன். புரியுதா? அதை பற்றி சொல்லணும். மெயின் சூப்பர். பேர் என்னப்பா? வெரி குட். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் நல்லாயிருக்கும் இல்லையா? ஏதாவது எல்லோ நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, மஞ்சள் பொடி, அப்புறம் கேசரி பவுட்ரு இருக்குல்ல, அதை போட்டால் எனக்கு கொஞ்சம் கலர். அதை அப்படியே திருப்பிவிடு. My name is TM teacher studying 8th A. இப்போ என்னப்பா செய்ய போகிற? வேல்கனோ எப்படி வந்து செயல்படுதுன்னு சொல்ல போகிற இல்லையா? என்ன நீ அதில் இப்போ லிக்விடாக ஒன்று ஊற்றுனீங்களா? அது என்ன? என்ன ஜூஸ் அது? ஏதாவது எடுத்துக்கிட்டு குடிச்சிட்டு போகிறானுங்கடா, வம்புடா. என்னப்பா ஜூஸ் அது? கொக்கோ கோலாவா? ஓ, அதில் அந்த பபிள்ஸ் வரதுனாலையா? வேறு எதுவும் ரியாக்ட் ஆகாதேடா. இது என்னப்பா? கிளினிக். ஓ, எப்படி தள்ளு பார்க்கலாம், அவங்க பார்க்கட்டும். இங்கே பாருப்பா, வல்கனோ வந்து எப்படி செஞ்சு காமிக்க போகிறான். இதில் வந்து கொக்கோ கோலா லிக்விட் ஜூஸ் ஊற்றிருக்கான். அப்புறம் கிளினிக் ஷாம்பு, அது என்னமோ ஊற்றிருக்காரு. இது என்ன? என்னென்னலாம் கொண்டு வந்து எதுக்குடா? அதெல்லாம் முன்னாடி எடுத்து வச்சுட்டு தான் நம்ம செய்யணும். போய் எடுத்துகிட்டு வா பார்க்கலாம். ஷாம்பு போட்டிருக்கனால அந்த நோரா மாதிரி வருது இல்லையா? கிளாப் கிளாப்.